ஹே காய்ஸ், ஸோ மகிழன் என்ன பண்ணுறாருன்னு பாருங்கள். காய் விற்க கிளம்பிட்டாங்களாங்க. அம்மா காய் காய் அப்படின்னு கிளம்பியாச்சு. பார்த்திங்கன்னா கிச்சனில் போய் எல்லா காய்கறியும் எடுத்து அவருக்கு விளையாடுறது தாங்க ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த பேண்டால் தான் கொண்டு போய் டெலிவரி பண்ணிட்டு வருவான். ஏதாவது வெஜிடபிள்ஸ் எதுவும் வாங்கிட்டு வந்தாலும் அந்த காய்கறியை ஃபுல்லாக அவன் கொண்டு போய் அவன் தான் டெலிவரி பண்ணுறது கிச்சனில். ஸோ கிச்சன்னா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். பொதுவாக என் குழந்தைகள் ஃபுல்லாக நம்ம என்ன தான் டாய்ஸ் வாங்கி கொடுத்தாலும் அவங்க விரும்புகிறது அந்த கிச்சன் தான். ஸோ உங்கள் வீட்லேயும் குழந்தைங்கள் எப்படி இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.